காலில் விழுந்து பிடிச்ச காலை விட்டுட்டு அவங்க வந்துச்சாங்கன்னா அடுத்த காலை பிடிச்சுக்கிட்டாரு. படுத்தே தான் இருக்காரு, எந்திரிக்கவே இல்லை. யார் ஆட்சியில் இருக்காங்க தெரியல, அந்த காலை தேடி தேடி பிடிச்சுக்கிறாரு. அந்த சாமர்த்தியம் வேணும், அது இல்லையே. இதைத்தான் எடப்பாடி பழனிசாமி சொல்லி ஆவேசப்படுறாரு. எப்ப பார்த்தாலும் என்ன ஊர்ந்து வந்தவன் தவழ்ந்து வந்தவன்னு சொல்றாங்க. இதுக்குதான் நீங்க ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்தீங்களா? இதை சொல்றதுக்குதான் ஆட்சிக்கு வந்தீங்களா? வேற இல்லையா? அப்படி இது ஆட்சிக்கு வந்தவங்களா சொல்றாங்க. ஊர் உலகத்துக்கே தெரிஞ்சு வச்சு எதிர்கட்சிக்கான மரியாதையை அவர் காப்பாத்தினார். என்னவா காப்பாத்தினார்? பதவிக்கான தகுதியை அவர் காப்பாத்திக்கிட்டாரா? அவர் எதிர்கட்சி தலைவர் எத்தனை பேத்துக்கு தெரியும்? அவருக்கே தெரியுமாங்கிற சந்தேகம். அரசாங்க சொத்துல வாழ்க்கை நடத்திட்டு இருக்காரு. மக்களுக்காக என்னத்த போராட்டம் பண்ணி கிழிச்சாரு அவரு? ஊர் ஊரா ரோட் ஷோ போயிட்டு இருக்காரு. எல்லாரும் நான் கூட தாங்க தினம் காலையில ஆவடி போயிட்டு இருக்கேன். 2 பக்கம் ஜனங்க நிக்கிறாங்க. ரோட் ஷோ அது.